வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ட்ரைபாட் அன்பாக்சிங் பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்னைக்கு ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ குயிக்காக பாக்ஸை பிரித்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பிரிச்சாச்சு. ஸோ அந்த பாக்ஸுக்குள்ளேயும் இன்னொரு பாக்ஸ் இருக்குது. ஸோ அதை வெளியில் எடுத்துடலாம். ஸோ பாக்ஸை வெளியில் எடுத்து வச்சாச்சு. பாக்ஸோட ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைபாடோட பிக்சர் போட்டிருக்காங்க. இது வந்து கொடாக் பிராண்டோட ட்ரைபாட். இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா T210 தான் இதோடைய மாடல். அப்புறமா பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா 150 சென்டிமீட்டர் லென்த் கொடுத்துருக்காங்க. 3-வே பேன் மூவ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 3 செக்ஷன் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்மார்ட் ஃபோன் ஹோல்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதோட ஃபியூச்சர்ஸ்லாம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இதோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 1 kg. இது வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3.5 kg. உள்ள எப்படி இருக்கு அப்படிங்கறதையும் பார்த்துடலாம். இப்போ உள்ள வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுலயும் அவங்க பிராண்டிங்கை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேக்கோட குவாலிட்டியை பொறுத்தளவுல குறை சொல்றது மாதிரி இல்லை, ஓரளவு நல்லா தான் இருக்குது. சின்னதா ஜிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைபாடை ஒரு பிளாஸ்டிக் கவருக்குள்ளே கொடுத்துருக்காங்க. பேக்கிங்கை பொறுத்தவரை சூப்பராகவே இருக்கு. ஸோ இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். லெக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லக்கூடாது, சர்ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ண டைப்பில் கொடுத்துருக்காங்க. ட்ரைபாடை கையில் ஹோல்டு பண்ணுறப்ப நல்ல ஒரு கிரிப்பாகவே இருக்குது. ஸ்லிப் ஆயிருமோ அப்படிங்கிற பயமும் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஃபோன் ஹோல்டரும் தராங்க. அதுவும் நல்ல சூப்பரான குவாலிட்டியாகவே இருக்குது. மொபைல் ஃபோன்லாம் வச்சிங்க அப்படின்னா கீழே விழவே விழாது. நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. இதை பற்றி சின்ன சின்ன வீடியோ கிளிப்ஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு வந்துடுங்க. அப்புறமா இதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கலாம். சரி, இதோடைய ப்ரைஸ் என்னடா அப்படின்னு கேட்பீங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து அடிக்கடி மாறிக்கிட்டு இருக்கு. இதோடைய லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இதோட ஹைட்டை பற்றி பார்த்துடலாம். ஹைட்டு வந்து 3 அளவில் தரேன். சென்டிமீட்டர், இன்ச் அண்ட் ஃபீட், இந்த 3 அளவில் தரேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. இதோட ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டெப்பை ரிலீஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா 95 சென்டிமீட்டர் அல்லது 38 இன்ச் அல்லது 3 அடி கிட்ட இருக்குது. இதோடைய ரெண்டாவது ஸ்டெப்பை ரிலீஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா 132 சென்டிமீட்டர் அல்லது 52 இன்ச். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 4 அடி உயரம் வரைக்கும் இருக்குது.
அது மட்டும் இல்லாம 3வதா இன்னொரு ஸ்டெப்பும் இருக்குது. அது ட்ரைபாடோட ஹெட்டுக்கு பக்கத்துல இருக்கிறத லூஸ் பண்ணிக்கிட்டு மேல தூக்கணும் அப்படின்னா அது ஒரு 1 ஃபீட் கிட்ட போகுது. ஓவராலா இதோட ஹைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 150 சென்டிமீட்டர் அல்லது 51 இன்ச். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 5 அடி உயரம் வரைக்கும் போகுது. இதுலயும் புரியாதவங்களுக்கு எக்ஸாம்பிளா ஒரு 17 வயசு பையன் பக்கத்துல நின்னாம்னா எவ்வளவு உயரம் இருக்குமோ அவ்வளவு ஹைட்டா இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க.